உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏர் கண்டிஷனர்ல நிறைய டைப் இருக்குன்னு சொல்லலாம். ஸ்பிளிட் ஏர் கண்டிஷனர் இருக்கு, விண்டோ ஏர் கண்டிஷனர் இருக்கு, போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர் இருக்கு, இந்த மாதிரி வெரைட்டிஸா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரூஃப் சீலிங் சென்ட்ரலைஸ்டு ஏசி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. பட் ஆனால் இந்த போர்ட்டபிளா வரக்கூடிய ஏர் கண்டிஷனரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு ரொம்ப ஈஸியா மூவபிலிட்டிக்காக தான் இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்றோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கோம், இல்ல வந்து நம்மளுடைய ரூமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் நம்ம இந்த ரூம்ல ஸ்டே பண்ண போறோம், திரும்ப வேற ரூமுக்கு சேஞ்ச் ஓவர் ஆயிடுவோம். அந்த மாதிரி நினைக்கிறவங்க கூட தாராளமா இந்த மாதிரியான போர்ட்டபிள் ஏசிஸ் வந்து சூஸ் பண்ணலாம். இதை வந்து ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடிய வசதியும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான ஏசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்க வேண்டியது நல்லா வந்து பிளாக் கோட்டட்ல உங்களுக்கு வரக்கூடிய ஃபின்ஸ் கொடுத்திருக்காங்களா, இல்ல ப்ளூ ஃபின்ஸ் வந்து கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. இது மூலமா அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபேனோ இல்ல அந்த ப்ராடக்ட்டோ இல்ல கம்ப்ரஸர் வந்து ரஸ்ட் ஆகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல குறையும். இப்போ இந்த ஓஷன் பிளாக் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற மாதிரி இப்போ கொடுக்குறாங்க ஒரு சில ப்ராடக்ட்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்னதான் டஸ்டே போய் உள்ள உட்கார்ந்தாலும் ஜஸ்ட் ஒரு தட்டுனா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வெளியே போயிடும். அது மட்டும் இல்லாம வெளியில இருக்கக்கூடிய தண்ணியை உள்ள இழுக்காத தன்மை கொண்டதாகவும் இருக்கும். ஸோ அதனால ஒரு போர்ட்டபிள் ஏசி வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேசிக்கான விஷயங்களை பார்த்துக்கோங்க. காப்பர் காயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதையும் பாருங்க. இது மூலமா கூலிங் வந்து அதிகமாக நிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இதுல வந்து ஃபெதர் டச் எலக்ட்ரானிக் பேனல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிஸ்பிளே மூலமா நம்ம டெம்பரேச்சர் ரைஸ் பண்றது, குறைக்கிறது அண்ட் ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் டைமர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்க முடியும். பெரும்பாலும் இந்த மாதிரியான போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர் மாடல் எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய ஹோம் அண்ட் ஆஃபீஸ்ல தாராளமாக நம்ம வந்து இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாங்க. அதுவும் ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிளிட் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்ல டேரக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் சர்டன் லிமிட்ல தான் நமக்கு வந்து கூலிங் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரியான போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனரை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்க உட்காரமோ அந்த இடத்துல அழகாக இதை மூவ்மெண்ட் பண்ணி பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் வந்து இந்த ஒரு போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர்ல நமக்கு கிடைக்கும். இதிலே வந்து பாத்தீங்கன்னா 1 டன் இருக்கு, 1.5 டன் இருக்கு. இப்போ 1 டன் மாதிரியான போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அப் டு 100 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப்ல தான் உங்களுக்கு வந்து ஏர் த்ரோ வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபெதர் டச் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸும் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ பட்டன் மாதிரி அழுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட் டச் பண்ணோம் அப்படின்னாலே போதுமானது. இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்குலாம் வந்து 1 இயர்க்கான ரெகுலர் எல்லா ஏசிக்கும் கொடுக்குற மாதிரியான வாரண்டியும் அட் தி சேம் டைம் கம்ப்ரஸருக்கான வாரண்டி வந்து 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்ன்ற மாதிரி ப்ராடக்ட்டை வேரி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. இந்த போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸ் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்கணும் ஒரு ஏசி அப்படின்னா நீங்க தாராளமா இதை சூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏர் கூலர் மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா ஏர் கூலர் அப்படிங்கிறது தண்ணியில தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கூலிங் கிடைக்கும். பட் ஆனால் இது நார்மலா ஏசி மாதிரியே வந்து நமக்கு எஃபிஷியன்ட்டா ஒர்க் பண்ணும். அதே மாதிரி ப்ராடக்ட் வாங்கும்போது ஆன்டிபாக்டீரியல் ஏர் ஃபில்டர்ஸ் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்றாங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. இது மூலமா பாக்டீரியா, ஃபங்கஸ் இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்கள், ஒட்டடா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள போகாம இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மூலமா நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபேன்ஸ் வந்து நம்மளால வந்து சேவ் பண்ண முடியும். இதை வந்து ஐடி சர்வர் ரூம், லிவிங் ஏரியா, கார்டன், கிச்சன், ஆஃபீஸ், கேபின் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் நம்மளால தாராளமா வைட் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்டா இதை வந்து பயன்படுத்திக்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். 5th பிளேஸ்ல க்ரூஸ் போர்ட்டபிள் ஏசி பத்தி பார்க்க போறோம். 110 ஆன்டிபாக்டீரியல் கோட்டிங் போர்ட்டபிள் ஏசி மாடலா வருது. ஸ்மார்ட் கண்ட்ரோல் பேனல் வித் டெம்பரேச்சர் டிஸ்ப்ளே ப்ரொவைட் பண்றாங்க. எக்ஸ்பாண்டபிள் எக்ஸாஸ்ட் ஃபேன் வித் விண்டோ கிட் இன்க்ளூட் பண்றாங்க. ஆன்டி ரஸ்ட் ப்ரொடெக்ஷன், அதே மாதிரி வைட் ஆங்கிள் ஆட்டோ ஏர் ஃப்ளோ இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 77 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல BlueStar போர்ட்டபிள் ஏசி பத்தி பார்க்க போறோம். 110 ஃபிக்ஸ்டு ஸ்பீட் போர்ட்டபிள் ஏசி மாடலா வருது. ஆன்டிபாக்டீரியல் சில்வர் கோட்டிங் அண்ட் செல்ஃப் டயக்னோசிஸ் ப்ராடக்ட் வந்திருக்கு. கம்ஃபர்ட் ஸ்லீப் மோட், ஆட்டோ கூல், ஃபேன் ட்ரை இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஃபேன் அட் தி சேம் டைம் ரிமோட் கண்ட்ரோல் ஆபரேஷன்ஸ் அண்ட் கோல்டு ஃபின்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 33,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1,855 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Havells போர்ட்டபிள் ஏசி பத்தி பார்க்க போறோம். 110 போர்ட்டபிள் ஏசி நான் இன்வெர்டர் கம்ப்ரஸர் மாடல். டிசைன் டு சூட் யுவர் ஆஃபீஸ் அண்ட் ஹோம் ரெக்வயர்மெண்ட் இருக்கு. சூட்டபிள் ஃபார் சைஸ் ஆஃப் டு ரூம் வந்து பாத்தீங்கன்னா 90 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 100% இன்னர் க்ரூட் காப்பர் டியூப் அண்ட் 1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,000 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 61 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல PETSITE போர்ட்டபிள் ஏசி பத்தி பார்க்க போறோம். கூல் கெபாசிட்டி கேன் அப் டு half ஸ்கொயர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 230 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வரும். லோ நாய்ஸ் ஸ்லீப் மோட் அண்ட் ஸ்மார்ட் 24 hour டைமர் ஃபங்க்ஷன், 4 மோட் அண்ட் 2 விண்ட் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட், ரிமூவபிள் அண்ட் வாஷபிள் ஃபில்டர் ஸ்கிரீன் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 55,890 ரூபீஸ்க்கு செட் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. First place la Voltas portable AC பத்தி பார்க்க போறோம். Venture Streamline 2 ton capacity AC model, noise suppression technology and lower design ஓட வருது. Comes with timer and temperature display கொடுத்திருக்காங்க. 1 year கான ப்ராடக்ட் வாரண்டியும் 5 year கான கம்ப்ரசர் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் வந்து பிரீமியமா வரதுனால 76,890 ரூபீஸ்க்கு செட் பண்றாங்க. புது ப்ராடக்ட் நல்ல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. இப்போ நீங்க பார்த்த இந்த போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர் எல்லாத்தையும் Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீதியோட சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இந்த கிரீன் handle signing off Jay Baba. See you, have a nice day.